வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருந்துச்சு. அந்த குரூப் ஃபுல்லாகிடுச்சு. அதனால நான் டெலிகிராம் லிங்க் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த டெலிகிராம் லிங்கில் பார்த்திங்கன்னா ஃபுல் ஆட்டோ நம்பர்கள் தான் இருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப் ஃபுல்லானதுனால டெலிகிராம் லிங்க் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதுமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் எப்பவுமே டெய்லி காலையில் வண்டி ஓடுறதுக்கு முன்னாடி ஆயில் செக் பண்ணுவீங்களே, அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த ஆயில் ஊற்றுறதை கழட்டிட்டு பாருங்கள். உள்ளே வந்து அந்த ராக்ராம்லாம் இருக்குல்ல, அதில் வந்து ஆயில் இருக்கணும். அதாவது ஆயில் லைட்டாவது பிடிச்சிட்டு இருக்கணும், காஞ்சி போயிருக்கக்கூடாது. அப்படி காஞ்சி போயிருந்துச்சுன்னா இன்ஜின் உள்ள பார்த்திங்கன்னா ஆயில் பம்புன்னு ஒன்று இருக்கும். அதை நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் ஆயில் பம்பு. சப்போஸ் அந்த ஆயில் பம்ப் லீக் ஆகிருந்து, அதாவது வீக் ஆகிருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஹெட்டுக்கு வந்து ஆயில் போகாது. அப்படி போகலன்னா வண்டி இன்ஜின் சீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை செக் பண்ணிங்க. இதுமாரி பார்த்திங்கன்னா காலையில், அதாவது வண்டி ஆஃப் பண்ணியிருக்க டைமில், அதாவது நைட்டு ஃபுல்லாக பண்ணியிருப்பீங்க, அதனால் காலையில் இது பண்ணும்போது இதை செக் பண்ணுங்கள். மேலெல்லாம் ஆயில் இருக்கணும். ஆயில் இல்லை, சப்போஸ் சுத்தமாக காஞ்சி போயிருக்குன்னா கண்டிப்பாக ஆயில் பம்ப் பிரச்சனைன்னு அர்த்தம். ஆயில் பம்ப் தான் என்ன பண்ணுன்னா, ஆயிலை வந்து கீழே அடியில் இருக்க ஆயிலை வந்து அப்படியே பம்ப் பண்ணி ஆயில் ஃபில்டர்லேருந்து டேரெக்டாக வந்து இன்ஜின் மேலே ஹெட்டு எல்லாத்துக்குமே போகும். சப்போஸ் இந்த ஆயில் பம்ப் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, பிரச்சனை ஆகிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் மேலே வந்து ஆயில் போகாது. ஆயில் போகலைன்னா என்னாகும், உராய்வுத்தன்மை அதிகமாகி இன்ஜினோட லைஃப் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அதனால் வந்து நீங்கள் காலையில் செக் பண்ணும்போது அந்த இதில் ஆயில் எப்போயும் டாப் அப் பண்ணுவீங்களா, அடிக்கடி வாரத்துக்கு ஒரு டைமாவது பார்ப்பீங்க. அப்போக்கி இதில் பாருங்கள் ஆயில் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் ஆயில் ஊற்றுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராம் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிங்க.